Hi to all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான மெத்தடில் ஒரு கேரட் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நமக்கு நிறைய நெய் சுகர் எதுவுமே தேவைப்படாது, ரொம்ப ரிச்சாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு நான் 2 கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டை நல்லா கேரட் துருவுறதில் வச்சு நல்லா இந்த மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. கேரட் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் கேரட் அல்வாவுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க, நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ கேரட் பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 1 ஸ்பூன் நெய் ஊற்றியிருக்கேன். நெய் உருகுனதும் முந்திரியை நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம இந்த முந்திரியை எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி நல்லா வறுந்துடுச்சு. இதே நெய்யில் நமக்கு துருவி வச்சுருக்க கேரட்டை போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கேரட்டோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க, அப்போவே கேரட் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ நான் 2 கேரட்டுக்கு 2 கப் பால் எடுத்திருக்கேன். பால் ஊற்றி நீங்கள் கேரட்டை வேக வைக்கும்போது நல்ல ஒரு ரிச்சாக இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கேரட்டையும் பாலையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பால் நல்லா சுண்டி வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இந்த சைடில் இருக்க அந்த எல்லாத்தையுமே எடுத்து விட்டுட்டே இருக்கலாம், ஏன்னா அது நல்லா நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போது பால் நல்லா வத்திருச்சு, கேரட்டும் நல்லா அதோட மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ணணும். நான் 5 ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுகர் இன்னும் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக சாப்பிட்டீங்கன்னா 6 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். எனக்கு 5 ஸ்பூன் கரெக்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. சுகர் போட்ட அப்புறமா இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி மெல்ட் ஆகும். நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது அது இன்னுமே நல்லா திக்காக வந்துடும். நான் ஒரு 3 ஏலக்காவை இந்த மாதிரி இடித்து சேர்த்துருக்கேன், ரொம்ப வாசனையாக இருக்கும். இப்போ நமக்கு முந்திரியையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் கேரட் அல்வா ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வரணும் எல்லாமே. இப்போது நமக்கு கேரட் அல்வா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு தேவைன்னா இதுக்கு மேலே லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம், எனக்கு நெய் தேவைப்படலை. பாருங்கள், இந்த மாதிரி கேரட் அல்வா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.